வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி ஒரு புது வீடியோட நம்ம மெடிசினல் சேனலில் வரவிருக்கிறோம். இன்றைக்கி பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெக்வெக் டாக்டர் ரெக்வெக் R6 ட்ராப்ஸ். இதோட பயன்கள், பக்க விளைவுகள், விமர்சனங்கள் மற்றும் செய்திகள், இதன் பயன்படுத்தும் முறை இன்றைக்கி நம்ம மெடிசினல் சேனலில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா மக்களோட கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹோமியோபதிக் மெடிசன் நம்மளோட சேனலில் போடுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காகவே நான் ஒரு பெஸ்ட்டான பிராண்டு ப்ளஸ் அரௌண்ட் தி வேர்ல்டு உலகத்திலே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு டாக்டர் ரெக்வெக் R6 ட்ராப்ஸ்ன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம இன்ஃப்ளூயன்ஸான்னு பார்க்கலாம். இன்ஃப்ளூயன்ஸா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சளி காய்ச்சல்னு சொல்லுவாங்க. நிறையா பேருக்கு சளி காய்ச்சல் ரொம்ப சீக்கிரமாக அடிக்கடி வரும் ஃப்ரீக்வெண்ட்டாக. ஏன் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பாடியில் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மி மற்றும் அவங்களுக்கு ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன், ஒரு கிருமி நாசி, அதாவது ஒரு வைரல் ஃப்ளூ வைரல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இன்ஃப்ளூயன்ஸாலே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் நிறையா பேருக்கு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ளூஸ் இருக்குது. ஸோ அது சில பேருக்கு பாதிப்படைஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இதில் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இன்க்ரீடியன்ஸும் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பாப்டிஸா இருக்குது, பிரியோனியா இருக்குது, காட்டிசம் இருக்குது, யூக்கலிப்டஸ் இருக்குது. மற்றும் இது எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு ஃபஸ்ட்டு காய்ச்சல் பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளூயன்ஸா வந்தாலே சளி காய்ச்சல், அதுக்கு பேரே நார்மலாக தமிழில். ஸோ அதுக்கு வந்தால் நமக்கு எந்தெந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு அதிகமான காய்ச்சல் இருக்கும் மற்றும் பாடி ஃபுல்லாக பெயின் இருக்கும், அதிகமாக குளிரும் மற்றும் அது அடிக்கடி இருமல், அதிகமான ட்ரை பெர்சிஸ்டன்ட் காஃப்னு சொல்லுவாங்க. மீன்ஸ் ரொம்ப அதிகமான இருமல் இருக்கும், அதாவது ட்ரை காஃப், ரொம்ப கெட்டி சளி இருக்கும், இருமல் மற்றும் ரொம்ப அதிகமான சோர்வடையும், அதிகமான ரன்னி நோஸ் அண்ட் ஸ்டஃபி நோஸ்ன்னு சொல்லுவாங்க. மூக்கில் ஒழுகிட்டே இருக்கும் மற்றும் நம்மளோட தொண்டை பார்த்திங்கன்னா கரகரப்பு அதிகமான தன்மை இருக்கும் மற்றும் ஐ பெயின். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் யார் யார் மீன்ஸ் உணர்றீங்களா? கண்டிப்பாக இந்த மாதிரியான R6 ட்ராப்ஸை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களோட ஃப்ளூ சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் பர்மனெண்ட்டாக ரிலீஃப் ஆகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேர் இந்த வேக்சின் எடுத்துகிட்டு அந்த மாதிரி இருக்காங்க. வேக்சினை விட உங்கள் கம்மி விலையிலே உங்களோட ஃப்ளூ எல்லாம் பிரச்சனை இல்லாமல் உங்களுக்கு இயர்லி ஒன்ஸ் நிறையா பேர் வேக்சின் போடுவாங்க, 6 months ஒன்ஸ் டோஸ், பூஸ்டர் டோஸ் மாதிரி. ஸோ அது இல்லாமல் நீங்கள் இந்த R6 ரெக்வெக் ட்ராப்ஸ் நீங்கள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு பர்மனெண்ட்டான ஒரு ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நன்மை இந்த டாக்டர் ரெக்வெக் ஃபார்முலேஷனில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஹோமியோபதிக்கில். ப்ளஸ் இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஃபார்முலேஷனில் எல்லா விதமான ஒரு மேக்ஸிமமான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா மினரல்ஸ், தாது உப்புக்கள் மற்றும் இதில் இருக்கக்கூடிய வேறு இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று ஆயுர்வேதிக் இன்க்ரீடியன்ட், மூலிகை பொருட்களால் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண ஒரு இன்க்ரீடியன்ட் ஃப்ரெண்ட்ஸ். இது மெயினான எதுக்காக ஒரு மருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இது மெயின்லி த ஃபீவர், காஃப், இன்ஃப்ளூயன்ஸா அண்ட் நிமோனியா, சுவாச கோளாறு, அதாவது பார்த்திங்கன்னா ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் ரிலேட்டடான மக்களுக்கு யார் யார் நோயாளிகள் பாதிப்படைகிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது இந்த R6 ட்ராப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லா இடத்துலையும் அவைலபிலிட்டி உங்களுக்கு தாராளமாக நீங்கள் உங்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு இன்க்ரீடியன்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி இருக்கிறது இது நம்ம எடுக்கக்கூடிய விதம் எவ்வளோ நம்ம பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப அதிகமாக சிவியாரிட்டி இருந்துச்சுன்னா, யார் யார் காய்ச்சல், அதிகமான வலி, எல்லாம் அதிகமான ரன்னி நோஸ், ஸ்டஃபி நோஸ் இருந்துச்சுன்னா 10 to 15 ட்ராப்ஸ் எவ்ரி 3 hours ஒன்ஸ். நிறையா பேர் பேராசிட்டமால் சாப்பிட்றாங்க, அதனால் அதிகமான சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் வந்துடுது. ஆனால் சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமலே பர்மனெண்ட்டாக ரிலீஃப் ஆகணுன்ற அந்த மாதிரி யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் 10-15 சொட்டுகள் பார்த்திங்கன்னா உங்களோட ஒரு ஸ்பூனில் நீங்கள் வச்சுட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம் 3 hours ஒன்ஸ். கண்டிப்பாங்களா, இன்னொரு தடவை சொல்கிறோம் பார்த்தீங்களா, இன்கேஸ் த அக்யூட் இன்ஃபெக்ஷன் வித் ஹை ஃபீவர் அண்ட் இன்ஃப்ளூயன்ஸான்னு பார்த்தீங்கன்னா 10 to 15 ட்ராப்ஸ், 10-15 ட்ராப்ஸ். ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா உங்கள் 20 ட்ராப்ஸ் கூடயும் நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இதான் இதோட பயன்கள் இருக்குது. இதோட ரொம்ப அதிகமான பயன்கள் இந்த ப்ராங்கைட்டிஸு அந்த மாதிரியான பிரச்சனைகள் சேர்ந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு R9 ட்ராப்ஸ் மற்றும் R8 ட்ராப்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது கூட சேர்த்து எடுத்திங்கன்னா ரொம்ப அதிகமான பயன்கள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அதோட வீடியோ தொடர்ந்து போடலாம்.